Hi, hello and welcome. This is A. Charulata from Chengalpet, St. Paul's. இனிக்கு நம்ப Class 12 Accountancy, Unit 7, Company Accounts ஓட, Exercise Sum Number 1 பாக்கப் போரும். This is a sum given in our textbooks. Progress Limited issued 50,000 ordinary shares of Rs. 10 each, payable Rs. 2 on application, Rs. 4 on allotment, Rs. 2 on first call, and Rs. 2 on final call. All the shares are subscribed and the amount was duly received. Pass journal entries. சரி, நம்ப இந்த question first புருஞ்சிக்கலாம். Okay, Progress Limited, அதாது Progress Limited Company, shares issue பணிக்காங்க, எத்தன shares? 50,000 shares. என்ன shares? Ordinary shares. Ordinary shares நாலும், equity shares நாலும் ஒன்னுதாம். Okay, the other name of the equity share is ordinary shares. Okay. நான் ஏற்கடுவே உங்களுக்கு சொல்லிருக்கேன். இந்த shares, அதாவது, ஒரு share உட வெல 10 rupees. Ordinary shares of rupees 10 each. அப்படினா, ஒரு share உட வெல 10 rupees. இந்த 10 rupees, அவங்க எப்படி வாங்க வாங்கன் சொல்லிருக்கேன். Installmentல வாங்க வாங்க. அந்த first installment என்னது? Application. Application கூட அவங்க எவ்வளோ rupees வாங்கராங்க? 2 rupees வாங்கராங்க. And second installment is allotment கூட வாங்குவாங்க. Allotment ஓடிய installment money rupees 4. அடுத்தது first call. Third installment வந்து first call. அது rupees 2. அடுத்தது last and final call. அது rupees 2. So இப்ப நீங்க இது add பண்ணினா அந்த 10 rupees வரும். அதாவது application money 2. Allotment money rupees 4. 6 rupees ஆச்சா. Then first call 2 rupees. 8 rupees. And final call rupees to 10 rupees. புரிதா, இந்த 10 rupees அவங்க 4 installment வாங்கராங்க. Okay, வா, இதுதான் question. இப்போ என்னன்னா, இந்த 50,000 shares அவங்க issue பண்ணாங்கள்லியா, எல்லா shares யும் என்ன பணிட்டாங்க? Public வாங்கிட்டாங்க. Subscribed தான் என்ன அர்த்தோ? எல்லா shares உமே company sale பணிட்சி, public வாங்கிட்டாங்க. And amount was duly received. எல்லா அமோன்டும் ரிசிவும் பண்ணிட்டாங்க. அதாவது first call money, final call money எல்லாமே ரிசிவு பண்ணியாச்சு. Pass journal entries. So இதுதான் இந்த question. Are you clear with this question? Hope you are clear. Okay. Now we will go for the journal entries. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிருக்கேன். ஒரு company வந்து shares issue பண்ணுனா அவங்க வந்து register of companiesல register பண்ணிருக்கும் அப்படின் சொல்லிருக்கேன். So இது இந்த example நான் வந்து 10 lakhs shares அவங்களுக்கு அது 10 lakhs rupees capital வேணும். அது வந்த அவங்க 1 lakh share 10 rupees divide பண்ணி குடுத்தாங்க. அதுக்கு அப்புறம் அதில வந்து 80,000 shares அது அவங்க issue பண்ணாங்க. Issued அப்படினா publicுக்கு அவங்க issue பண்ணது 80,000 shares. அதாவது 8 lakhs worth உள்ள capital அவங்க collect பண்டத்துக்காக 80,000 shares issue பணிட்டாங்க. அதேதான் நமக்கு இந்த questionல பார்த்திங்கனா issued 50,000 ordinary shares. அவங்க எவ்வளோ authorized இன்னு தெரியில். அது நமக்கு சொல்லல. அவங்க எவ்வளோ வேணா authorized பணிட்டலாம், register பணிட்டலாம். அதில அவங்க issue பண்டுது 50,000 shares. அதுதான் இந்த issued capital. அப்படிங்கிருத்தான் நமக்கு இங்க 50,000. Okay வா? அதில் subscribed எவ்வளோ? All the shares are subscribed. அப்பனா என்ன அர்த்தும்? எல்லா 50,000 shares யும் subscribe பண்ணியாச்சி. அப்படின் அர்த்தும். Okay வா? So இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிருக்கேன் இல்லையா? Subscribed. Sometimes under subscribe. அது நான் அடுத்த சம்மல உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது subscribed. நமக்கு வந்து எல்லா shares யுமே subscribe பண்ணிட்டாங்க public. அப்படின் அர்த்தும். Okay? இப்போ subscribe பண்ணிட்டாங்க அப்படினா அந்த public அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படினா அவங்களுக்கு தேவை shares வேணும் நான் உங்க கம்பெனில shares வாங்குறேன் அப்படிங்கறத 90 days குள்ளார அந்த application fill பண்ணி அந்த application amount இருக்கு இல்லையா 2 rupees அதாவது 50,000 shares அவங்க வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான shares இது பண்ணிருப்பாங்க சோ மொத்த 50,000 இங்க subscribe ஆயிடுச்சு சோ application money 2 rupees ஓகேவா அந்த 2 rupees அந்த application ஓட அந்த form ஓட fill பண்ணி என்ன பண்ணுவாங்க bankல போட்டுடுவாங்க யாரு public ஓகே அது வந்து bank வந்து கம்பெனிக்கு வந்துரும் அது ஓகே சோ இப்போ இந்த progress limited வந்து bank மூலமா application money-ய ரிசீவ் பண்ணுவாங்க
சோ அந்த அப்ளிகேஷன் மணி ரிசீவ் பண்றதுக்கு என்ட்ரி என்னன்னு நமக்கு தெரியும் இல்லையா பேங்க் அக்கவுண்ட் டெபிட் டு ஈக்விட்டி ஷேர் அப்ளிகேஷன் இந்த ஷேர் அப்ளிகேஷன் மணியை அவங்க எதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க ஷேர் கேபிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க இல்லையா ஷேர் அப்ளிகேஷன் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் கேபிட்டல் அக்கவுண்ட் சோ இது வந்து அப்ளிகேஷனுக்கான ரெண்டு ஜர்னல் என்ட்ரி ஓகே நம்ம சம்ல 50,000 ஷேர்ஸ் அப்ளிகேஷன் மணி 2 ரூபீஸ் சோ அதுக்கான ஜர்னல் என்ட்ரிஸும் அதுக்கான அமௌண்ட்ட நம்ம இப்ப எழுதலாம் சோ ஃபர்ஸ்ட் ரிசீவ் பண்ணதுக்கான ஜர்னல் என்ட்ரி பேங்க் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் அப்ளிகேஷன் அக்கவுண்ட் சோ இப்போ அந்த ப்ராகிரஸ் லிமிடெட் எத்தனை ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க 50,000 அப்ளிகேஷன் மணி எவ்வளவு 2 ரூபீஸ் சோ 50,000 × 2 கிவ்ஸ் யூ 1 lakh அததான் நம்ம இங்க எழுத போறோம் சோ 50,000 × அப்ளிகேஷன் மணி 2 ரூபீஸ் 1 lakh அத நம்ம இங்க எழுதியாச்சு அடுத்து இந்த அப்ளிகேஷனுக்காக அந்த ரிசீவ் பண்ண மணியை நம்ம ஷேர் கேபிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம் ஏன்னா இன் ஆர்டர் டு ரைஸ் அ ஷேர் கேபிட்டல் தான் நம்ம இந்த அப்ளிகேஷனை கொடுக்கறோம் இல்லையா சோ ஷேர் அப்ளிகேஷன் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் கேபிட்டல் அது என்ன பண்ணோம் இதே அமௌண்ட் தான் இங்க நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம் ஓகே அப்ளிகேஷன் மணியை ஷேர் கேபிட்டலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இதே 50,000 × 2 1 lakh அப்படினு போட்டாச்சு அடுத்து இப்போ என்ன ஆச்சுனா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு எல்லா ஷேர்ஸுமே பப்ளிக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க அப்படின்னு இப்ப யாரெல்லாம் அப்ளிகேஷன் மணி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு எல்லாம் இப்ப கம்பெனி என்ன பண்ண போகுது ஷேரை அலாட் பண்ண போகுது கொடுக்க போறாங்க சோ என்ன சொல்லுவாங்க பப்ளிக் கம்பெனி டிமாண்ட் பண்ணுவாங்க அலாட்மெண்ட் மணி 4 ரூபீஸ் அதை நீங்க பே பண்ணுங்க அப்படின்னு அப்பனா என்ன அர்த்தம் இன்னும் அலாட்மெண்ட் மணி அவங்க பே பண்ணல அது டியூ அப்ப அலாட்மெண்ட் டியூக்கான என்ட்ரி என்ன நமக்கு தெரியும் இல்லையா இதுதான் ரெசிப்ட் என்ட்ரி இது வந்து டிரான்ஸ்பர் என்ட்ரி ரிகார்டிங் தி அப்ளிகேஷன் அடுத்து ஷேர் அலாட்மெண்ட் மணி டியூ அப்படினா அதுக்கான என்ட்ரி ஷேர் அலாட்மெண்ட் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் கேபிட்டல் அக்கவுண்ட் இப்போ அலாட்மெண்ட் மணி எவ்வளவு 4 ரூபீஸ் ஷேர்ஸ் எவ்வளவு 50,000 அப்ப 50,000 × 4 போட்டா அது அலாட்மெண்ட் மணி டியூ கான அமௌண்ட் ரைட் சோ டியூ என்ட்ரி கான அமௌண்ட் 50,000 × 4 2 lakhs இந்த 50,000 ஷேர்ஸ் அலாட்மெண்ட் மணி ரூபீஸ் 4 க்வெஸ்சன்ல கொடுத்திருக்கா இல்லையா அதனால தான் நம்ம மல்டிப்ளை பண்றோம் இங்க அப்ளிகேஷன் மணி 2 அதனால மல்டிப்ளை பண்ணிப்போம் ஓகே நவ இப்போ இது டியூ என்ட்ரி டியூ என்ட்ரி முடிச்சதும் ரிசிப்ட் என்ட்ரி அதாவது ரிசிப்ட் நம்ம ரிசீவ் பண்ணிடுறோம் ஃபர்ஸ்ட் நம்ம டிமாண்ட் பண்றாங்க கம்பெனி அலாட்மெண்ட் மணி கொடுங்கன்னு டிமாண்ட் பண்றாங்க அது டியூ என்ட்ரி தென் வி ஆர் ரிசீவிங் த கம்பெனி ரிசீவ்ஸ் த அலாட்மெண்ட் மணி அப்ப எப்படி அவங்களுக்கு அந்த காசு வரும் பேங்க் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் அலாட்மெண்ட் ஆமா இல்லையா பேங்க்ல தானே வரும் அந்த அமௌண்ட் சோ த சேம் அமௌண்ட் இந்த 2 லாக்ஸ் தான் இங்கேயும் வரும் ஓகே சோ இப்போ அந்த ஷேர் ஒரு ஷேரோட விலை 10 ரூபீஸ் 10 ரூபீஸ் நம்ம 4 ரூபீஸ் 2 ரூபீஸ் 6 ரூபீஸ் நம்ம வந்துருச்சு கம்பெனிக்கு 6 ரூபீஸ் வந்துருச்சு மீதி 4 ரூபீஸ் அவங்க கால் பண்றாங்க ஃபர்ஸ்ட் கால்ல 2 ரூபீஸும் அண்ட் ஃபைனல் கால்ல 3 ரூபீஸும் ஓகே சோ அத நம்ம அதுக்கான டியூ என்ட்ரி அடுத்து த கம்பெனி டிமாண்ட்ஸ் த பப்ளிக் டு பே த கால் மணி எத்தனை ஷேர்ஸ் 50,000 ஷேர்ஸ் அதுல ஃபர்ஸ்ட் கால் உடைய அமௌண்ட் எவ்வளோ டூ ஃபர்ஸ்ட் காலோடது வந்து 2 ரூபீஸ் அண்ட் ஃபைனல் கால் தான் 2 ரூபீஸ் தான் சோ ஃபர்ஸ்ட் கால் அமௌண்ட் டியூக்கான ஜேர்னல் என்ட்ரி என்ன ஷேர் ஃபர்ஸ்ட் கால் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் கேபிட்டல் அதாவது ஷேர் ஃபர்ஸ்ட் கால் மணி டியூ சோ இப்போ என்ன பண்ணனும் 50,000 ஷேர்ஸ் இன்டு 2 அதாவது ஃபர்ஸ்ட் கால் உடைய அமௌண்ட் 2 ரூபீஸ் 50,000 × 2 போட்டா 1 lakh வரும் ஓகே சோ ஃபர்ஸ்ட் கால் டியூ அதுக்கான அமௌண்ட் 1 lakh அதுக்கு அப்புறமா கால் பண்ணதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் கால் மணியை பப்ளிக் கொடுத்துறாங்க அப்போ ரிசிப்ட் என்ட்ரி பேங்க் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் ஃபர்ஸ்ட் கால் அதே 1 lakh ரூபீஸ் நம்ம இங்க போடுறோம் சோ இப்போ நம்ம வந்து 2 ரூபீஸ் 4 ரூபீஸ் இன்னொரு 2 ரூபீஸ் சோ 4 5 6 7 8 ரூபீஸ் நம்ம ரிசீவ் பண்ணியாச்சு கம்பெனி ரிசீவ் பண்ணிச்சு இன்னும் 2 ரூபீஸ் இன்னொரு கால் தட் இஸ் ஃபைனல் கால் ஃபைனல் காலுக்கு அதே மாதிரி தான் ஷேர் ஃபைனல் கால் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் கேபிட்டல் 50,000 × 2 போட்டோம்னா 1 lakh வரும் அதே மாதிரி ரிசிப்ட் என்ட்ரி ஷேர் ஃபைனல் கால் பேங்க் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் ஃபைனல் கால்
ஷேர் ஃபைனல் கால் மணி ரிசீவ்ட் அப்படின்னு 1 lakh போட போறோம். சோ இப்போ இது ஏன் இது எல்லாத்தையும் போடுறோம்னா, ஆல் த மணிஸ் ஆர் டியூலி ரிசீவ்ட் அப்படிங்கறதுனால அந்த 50,000 ஷேர்ஸ் இந்த அந்த இன்ஸ்டால்மெண்ட்ல நம்ம கம்பெனி ரிசீவ் பண்றாங்க. ஓகே, சோ நெக்ஸ்ட் ஷேர் செகண்ட் அண்ட் ஃபைனல் கால்க்கான அமௌண்ட் என்ன, 50,000 இன்டூ 2 1 lakh. இது டியூ என்ட்ரி, தென் ரிசீவ் என்ட்ரி, பேங்க் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் செகண்ட் அண்ட் ஃபைனல் கால் அக்கவுண்ட். ஓகே, சோ நவ் ஆல் தி என்ட்ரீஸ் ஆர் ஓவர். ஆர் யூ கிளியர் வித் திஸ்? இந்த சம் புரிஞ்சா மட்டும் தான் அடுத்தடுத்து நம்ம சம்ஸ் போடுறது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் மணி ரிசீவ்டு, அந்த ரிசீவ்டு அப்ளிகேஷன் மணியை வி ஆர் டிரான்ஸ்ஃபரிங் டு ஷேர் கேபிட்டல். அதுக்கு அடுத்தது எல்லாமே டியூ என்ட்ரி, தென் ரிசிப்ட் என்ட்ரி, அலாட்மெண்ட் டியூ டு ஷேர் கேபிட்டல் இல்லையா. அடுத்தது ரிசிப்ட், ரிசீவ் பண்ணும்போது பேங்க் டு ஷேர் அலாட்மெண்ட். அடுத்தது கால் மணி டியூ டு ஷேர் கேபிட்டல். அதுக்கப்புறம் ரிசீவ் பண்ணும்போது பேங்க் டு ஷேர் ஃபைனல் கால். அதே மாதிரி ஃபைனல் கால் ரிசீவ் பண்ற டியூ என்ட்ரி, ஷேர் செகண்ட் அண்ட் ஃபைனல் கால் டு ஷேர் கேபிட்டல். ரிசீவ் பண்ணும்போது பேங்க் அக்கவுண்ட் டெபிட் டு ஷேர் செகண்ட் அண்ட் ஃபைனல் கால். சோ இந்த அமௌண்ட் எல்லாம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா. மொத்த ஷேர்ஸ் 50,000, அதுல அப்ளிகேஷன் மணி எவ்வளவோ அதை நம்ம மல்டிப்ளை பண்ணி போடுறோம். அடுத்தது மொத்த ஷேர்ஸ் 50,000, அதுல அலாட்மெண்ட் மணி 4, அதை மல்டிப்ளை பண்ணி போடுறோம். அடுத்தது மொத்த ஷேர்ஸ் 50,000, அதுல கால் மணி 2 rupees, அதை நம்ம மல்டிப்ளை பண்ணி போடுறோம். ஓகே, அதே மாதிரி ஃபைனல் காலுக்கும் அதே மாதிரி தான், 50,000 இன்டூ 2 போடுறதுனால தான் நமக்கு இந்த 1 lakh வருது. ஓகே, hope you are clear with this. Okay, then we will move to the second sum in the next module. Okay.